எங்க வீட்ல இந்த மாடல் ஃப்ரிட்ஜ் தான் நாங்க யூஸ் பண்ணிட்டுருக்கோம். இதுக்குள்ள வந்து ஸ்பேஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால ஃப்ரிட்ஜ் மாத்தாம இதுவே யூஸ் பண்ணிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு புது ஃப்ரிட்ஜ் பாக்க வந்துட்டோம். ஒரு கடை போகாம 2, 3 கடை வந்து டீட்டெயில்லாம் கேட்டுட்டு ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து சைஸ் வந்து அந்த இடத்துக்கு கொஞ்சம் சின்ன சைஸ் தான். அதுக்கேத்த மாதிரி அளவெல்லாம் வச்சு டேப் வச்சு மார்க் பண்ணிட்டு தான் நம்ம வந்து வாங்க முடியும். ஃப்ரிட்ஜ் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு, மிக்ஸி, கேஸு, சிம்லி, அதுக்கப்புறம் கிரைண்டர் இதெல்லாம் வந்து நாங்க வந்து சுத்தி பார்த்துட்டுருந்தோம். இதுக்கான பிரைஸ் எல்லாம் கேட்டுட்டு, சரி நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு, ஒரு ஃப்ரிட்ஜ் புடிச்சிருந்தது. ஆனா சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கு. அதனால வந்து அது வந்து வேணான்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் இன்னும் வந்து நெறைய மாடல் இருந்தது. அதுல ஒரு சைஸ் எங்களுக்கு கரெக்ட்டா சூட்டபிளா இருக்கிற மாரி இருந்தது. அதனால வந்து பே பண்ணி நாங்க வாங்கிட்டோம். 2வது நாள் தான் டெலிவரி பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுவரைக்கும் வந்து நம்ம வந்து கிளீன் பண்ணிக்கலாம். காலையில ஃப்ரிட்ஜ் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த திங்ஸ் எல்லாமே வந்து எடுக்க முடியாது. சரி நம்ம வந்து அப்படியே ஓரங்கட்டி வச்சு ஃப்ளக் போட்டுறலாம். அதுவரைக்கும் கிளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சுட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம ஃப்ளக் வந்து புடுங்கியாச்சு. ஃப்ளக் எல்லாம் புடிச்சு எல்லாம் கழட்டி வெளிய எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. அப்புறம் வெளிய எப்படியோ தள்ளி கிள்ளி பாப்பா கூட வந்தாங்க. பாப்பா, அப்பா 2 பேரும் சேர்ந்து வந்து ஃப்ரிட்ஜ் தள்ளி ஒரு இடத்துல வந்து வச்சுட்டாங்க. இந்த இடத்துல என்னதான் நம்ம கிளீன் பண்ணாலும், இந்த டஸ்ட் எல்லாம் இருக்க தான் செய்யும். ஹோம் தியேட்டர் வந்து கழட்டுனதால அந்த ஒயர் எல்லாம் அப்படியே இருக்கு. சரின்னு சொல்லிட்டு நான் கிளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் வந்துருச்சு. அது வந்து அப்போ எங்க ஹஸ்பண்ட் இல்ல 2 பேர் தான் வந்து இறக்குனாங்க. உள்ள எடுத்துட்டு வரைக்கும் ரொம்ப கொஞ்சம் டைட்டா இருந்தது. கஷ்டப்பட்டு உள்ள எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நாம அன்பாக்ஸ் பண்ணலான்னு பார்த்தா, பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து அன்பாக்ஸ் பண்ணலான்னு நெனச்சேன். ஆனா பண்ண முடியல. 2வது நாள் தான் நம்ம இந்த ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ண முடியும். இந்த ஃப்ரிட்ஜுக்கு இந்த கிஃப்ட் வாச்சர் வந்தது. அவங்க ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணும்போது டென்ட் இருந்ததுன்னா, அது அப்படியே வந்து ரிட்டர்ன் பண்ணிருவாங்களாம். அதனால வந்து நம்ம ஓப்பன் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் டே வந்து காலையிலேயே ஆள் வந்துட்டாங்க. வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. என் பையன் வந்து பஞ்செல்லாம் வச்சுட்டு அவங்க ஜாலியா விளையாட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அன்பாக்ஸ் பண்ணிட்டுருக்கோம். சைஸ் திறந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சுருச்சு. ஏன்னா பத்துமோ, பத்தாதோ கரெக்ட்டா அளவெடுத்து தான் வாங்குனோம். இருந்தாலும் பத்துமோன்னு ஒரு டவுட் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து 2 பேரும் சேர்ந்து வந்து தள்ள ஆரம்பிச்சுட்டாங்க. மேல கொஞ்சம் கரெக்ட்டா இருக்கிற மாரி தான் இருந்தது. ஆனாலும் ஃப்ரிட்ஜ் உள்ள போகல. ஒரு 1 ஹவர் கழிச்சு நான் வந்து ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்றேன். பாருங்க கூலிங் வந்து சூப்பரா இருக்கு. ரொம்ப நல்ல புகையா வருது. இந்த ஃப்ரிட்ஜுக்குன்னு சொல்லிட்டு நான் சில திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ணிட்டு. டபுள் டோர் ஸ்பேஸ் ரொம்ப அதிகமா இருக்கிற மாரி தான் நாங்க வாங்கியிருக்கோம். ஏன்னா, அப்பதான் திங்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ரீயா அடுக்க முடியும். வாங்கின ரோல் வந்து நான் ஃபர்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜில போட்டிருக்கேன். பிங்க் வந்து கிளாஸ்ல பெரிய கிளாஸ்ல போட்டிருக்கேன். அந்த ப்ளூ வந்து சைட் கிளாஸ்ல வந்து நான் போட்டிருக்கேன். இது வந்து ஃப்ரீசருக்கு. கீழ வந்து நான் ட்ராக்கு, அதுக்கப்புறம் வந்து கண்ணாடிக்கு எல்லாம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ லுக்கு வந்து நம்ம மேட்டு அந்த மாரி வாங்குறத விட, இந்த மாரி கட் பண்ணி போட்டா லுக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாருக்கும். ஸோ இப்படி தான் போட்டிருக்கேன். ஒரு கண்ணாடிய கழட்டி நான் கீழ வச்சுட்டேன். அப்பதான் கொஞ்சம் பெரிய பொருளெல்லாம் வந்து போடுறதுக்கு நல்லாருக்கும். கீழ தக்காளி பொட்டிக்கு கூட நான் மேட்டு போட்டிருக்கேன். இது போல போட்டு நம்ம ஃப்ரிட்ஜ் திறந்த உடனே பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜ்ல அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணியாச்சு. திங்ஸ் எல்லாம் அடுக்கியாச்சு. என்னென்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சீஸு, பட்டரு, ஜூஸு, அதுக்கப்புறம் வந்து கேக்கு, டெய்ரி மில்க்கு, கறின்னு சொல்லிட்டு அடுக்கியிருக்கேன். கீழ வந்து ஒரு லைன் ஃபுல்லா வந்து நட்ஸ் வாங்கி அடுக்கியிருக்கோம். அதுக்கு கீழ ஜூஸு, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸுக்காக அந்த கிரீன் கலர் ரேக் வச்சிருக்கேன். அதுக்கு கீழ வந்து மாவுக்காக வந்து அங்க வந்து மாவு பக்கெட்டு வச்சிருக்கேன். கீழ வந்து தக்காளி அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து தனித்தனியா போட்டு அடுக்கி வச்சிருக்கேன். இது வந்து நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கு. ஃப்ரீயா. அதுக்கப்புறம் டோர்ல வந்து இந்த மாரி திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச்மென்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான கிளிக் பண்ணுங்க. தேங்க் யூ.